நான் 30 வருஷமாக இதே தொழிலில் இருக்கிறேன். ஏஜென்ட்டாக இருந்தேன். வேறு வண்டி தமிழ்நாடு வண்டி வச்சு ஓட்டினிருந்தேன். அப்போல்லாம் 300 கம்ப்ரஸர் என்கிட்ட ட்ரில்லிங் ஆயினுச்சு. எல்ஜி 300. ஓகே, திருப்பி சென்டரில் கொஞ்சம் எல்ஜி வரல. நான் 2023 கம்ப்ரெசர் புதுசாக எல்ஜி எடுத்தேன். அது வந்துட்டு எல்ஜி 1250ன்னு சொல்லிட்டு புதுசாக வந்த கம்ப்ரெசரு. ஒரு 1000 ஹவர்ஸ் ஓடுற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. வேறு கம்ப்ரெசருக்கு இது என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு புரியல. வேறு கம்ப்ரெசர் 2-3 கம்ப்ரெசர் வச்சுருந்தேன். இதுக்கு டீசல் ஆவரேஜ் பார்த்தோன்னா எனக்கு ஒரு 20 ஹவர்ஸ் ஓட்டினா மினிமம் ஒரு 10 ஹவர்ஸ் மீதி வர மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் ஓட்டின பாயிண்டில் யார் என்னன்னு தெரியாது, நான் ஓட்டிருக்கிற பாயிண்டில் கன்ஃபார்மாக சொல்கிறேன். நான் ஹையஸ்ட்டு டெப்த் வந்துட்டு இந்த கம்ப்ரெஸ் 1250 வந்துட்டு 1920 வரைக்கும் ஓட்டிருக்கிறேன். நோ ப்ராப்ளம். 920 வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் 2000 ஓட்டலான்னு பார்த்தா முடியல, கஸ்டமர் வேண்டான்னு சொல்லிட்டு அப்படி. பட் நான் 1920 இஸ் த ஹையஸ்ட் ட்ரில்லிங் இந்த கம்ப்ரெசரில் வந்துட்டு. இன்னொன்று வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஆயிலில் வந்துட்டு ரொம்ப மீதி ஆகுது. ஆயில் சர்வீஸில் வந்துட்டு எப்படின்னா, இந்த கம்ப்ரெசர் ஆயில் வந்துட்டு 380 ரூபா, பிலோ 400 ருபீஸ்க்கு ஒர்க்க வருது. வேறு கம்ப்ரெசர் நான் வச்சும்போது 1800 ரூபா 1500 ரூபா வரைக்கும் போச்சு ஆயில் எக்ஸ்பென்ஸு. அதெல்லாம் மீதி ஆகுது. ஆயில் சர்வீஸ்லேயே எனக்கு பாதி மீதி ஆகிடுது. அதனால் நெக்ஸ்ட்டு நான் இன்னொரு கம்ப்ரெசர் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு கம்ப்ரெசர் வந்துட்டு 3600 ஹவர் ஓடி இருக்குது. இன்னொரு கம்ப்ரெசர் வந்து 2400 ஹவர் ஓடி இருக்குது. எனக்கு என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. கம்ப்ரெசர் சர்வீஸ் நல்லா இருக்குது. அட்டென்ட் பண்ணுற கால் எமர்ஜென்சி எதனா கூப்பிட்டோம் இமிடியேட் வண்டிக்கிட்ட வர்றாங்க. சர்வீஸும் எல்லாம் குட், நோ ப்ராப்ளம். அதனால் இன்னொரு கம்ப்ரெசர் எடுக்கலாம் ஐடியா பண்ணுறேன். கடவுள் விட்ட வழி அடுத்த சீசன் நல்லா ஓடிச்சான்னு இன்னொரு கம்ப்ரெசர் இருக்கிறேன். உங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் இருக்கட்டும்.